1 2 3 அவனே கைஸ், இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னா ஸ்நார்க்லிங் பண்ண போகிறோம். ஸோ கைஸ், இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைக்கிளில் இங்கே எல்லாமே போக முடியும். அப்படி இல்லைன்னா எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் மட்டும்தான் இருக்குது. கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். டுடேஸ் டே 4 இன் பாலி. நாங்கள் இன்னைக்கு எங்கே கிளம்பிட்டோம்னா கிலி ஐலாண்ட் கிளம்பிட்டோம். ஆல்மோஸ்ட் மணி 6 o'clock, சாரி 6:15, 6 o'clockல கேப் டிரைவர் வர சொன்னாங்க. வழக்கம் போல நம்ம பாய் நம்ம லேட்டாக வந்துட்டோம். லேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதோ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இவர் ஒருத்தர் இருக்கிறாரு. ரொம்ப சீக்கிரம் ப்ரொடக்டிவாக இருப்பாரு. 4 மணிக்கு ப்ரோ. இவனை யார் சீக்கிரம் தூங்க வேண்டாம்னா ஓகே. இப்போ அங்கே போயிட்டு நம்ம என்னென்ன போகிற வழியில் சொல்லுவாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா, நாங்கள் வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு. அடிச்சு பிடிச்சிட்டு 8 o'clock வண்டி கிளம்பிடும். பாருங்களேன், கரெக்டாக 8 to சரியான கிளம்பு. எங்களுக்கு மட்டும்தான் இந்த கப்பல் வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், கடைசி நிமிஷத்தில் வந்தோம். அண்ட் கிலி ஐலாண்டுக்கு நாங்கள் இப்போ போகிறோம். இன்னைக்கு வந்து இதை பாருங்களேன், ஒரு ட்ரெயினோட செட்டப் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியே இருக்குது. அண்ட் முக்கியமாக க்ரூஸ் மாதிரியும் இருக்குது. லைட்டாக போல வாங்க. மேலே டெக்கில் வந்து நாங்கள் வந்துட்டோம். இந்த ஃபெரியில் சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குது. ஸோ கைஸ், இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைக்கிளில் இங்கே எல்லாமே போக முடியும். அப்படி இல்லைன்னா எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் மட்டும்தான் இருக்குது. நாங்கள் சைக்கிள் வாங்கிட்டோம் ஒரு 50,000 இந்தோனேஷியன் ருப்பீக்கு. அது முக்கியமாக கிளைமேட் இங்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்களேன், நீ பார்த்து போனீங்கன்னா கைஸ், இப்போ என்னன்னா சரியான மழை. அதனால் நாங்கள் வந்து ஒரு குதிரை வண்டியை ஹயர் பண்ணி போயிட்டுருக்குறோம். ஒரு ஆளுக்கு கணக்கு இங்கே பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் 2 பேர் போகிறோம். 150 சார்ஜ் பண்ணுறாங்க. அண்ட் இவன் சைக்கிள் வந்துட்டுருக்குறான். இங்கே வந்து குதிரை வண்டி அண்ட் சைக்கிள் அண்ட் பைக் இல்லை 2-3 மட்டும்தான் இருக்குது. சிசி பாருங்களேன், எல்லாமே சைக்கிளு வண்டி எல்லாமே தான் சூப்பராக இருக்குது. வாங்க இப்போ செக்இன் பண்ணிவிட்டு போகலாம். இதுதான் நம்ம இன்றைக்கி இங்கே ஸ்டே பண்ணுற ரூமு கிலி ஐலாண்டில். வா, ரொம்ப பெருசாக இருக்குல்ல, நைஸ். ஓ, இது இப்படி ஓப்பனாக வேறு இருக்குதா? வா, நைஸ் வியூ. இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னா ஸ்நார்க்லிங் பண்ண போகிறோம். இதுக்காக நம்ம வந்து ஒரு ஆளுக்கு வந்து 200 பக்கம் நம்ம பே பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த சைடு பாருங்களேன், புதுசாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் என் லைஃப்பில் ஸ்நார்க்லிங் பண்ண போகிறேன். கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது எனக்கும். இது பாருங்கள், நம்மளுக்கு எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இது வந்துருச்சு. இதே தான் குருசேரி ஐலாண்ட்லேயும் நம்மளுக்கு இதே மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ ஹாய் சொல்லிடுங்க எல்லாரும். ஹாய் ஹாய் சொல்லிட்டு கேமரா ஆஃப் பண்ணுறா. போட் கிளம்பிடுச்சு. ஸோ பெங்களூர்லேருந்து ஒருத்தர் வந்திருக்காரு. ப்ரோ ஷால். ஓகே, ஷாலுக்கு ஹாய் சொல்லுங்க. ஸோ காலையில் என்ன ஆச்சுன்னா, நாங்கள் பிளான் பண்ணி நாங்கள் போகலை. ஆனால் இவர் பிளான் பண்ணி போய் ஒரு இடம் மட்டும் பார்த்துட்டு வந்துட்டாரு. ஸோ அகைன் இவர் 3 days வராரு. ஃபேமிலி கூட வந்திருக்காராமா. See the real time Instagram couples. Guys, not real couple, real இவங்க couple. போய் குதிக்க போகிறாங்க. இப்போ ஏதோ இங்கிலீஷ் படத்தில் ஹாலிவுட் படத்தில் வர மாதிரி இருக்குது. 1 2 3 அவனை
கைஸ் ஒரு வழியாக ஸ்கூபா டைவிங்கில் பண்ணிட்டு ஸ்நார்க்லிங் பண்ணிட்டு வந்தாச்சு. ஸோ ஃபஸ்ட் ஸ்பாட் போனோம். அங்கே வந்து எங்களால் அந்த ஸ்டாச்சு சரியாக பார்க்க முடியல. ஐ மீன் கீழே இப்படி எப்படி சொல்கிறது, இப்படி பார்த்தோன்னே கொஞ்சம் இருந்துச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் கலங்கலாயிருச்சு அந்த ஸ்பாட்லேருந்து எல்லாருமே வந்துட்டு. அப்புறம் இன்னொரு இடத்துல டேர்ட்டில் பார்க்க போயிருந்தோம். டேர்ட்டில் பார்க்குற இடத்துல என்ன ஆச்சுன்னா இவ்வளோ பெரிய டேர்ட்டில். ஸோ அந்த டேர்ட்டில் வந்து ஃபாரினர்ஸ்லாம் வந்து கீழே முடியும் போய் ஒரு அக்கால இருக்காங்க, அந்த அக்கால கீழே முடி போய் பார்த்துருந்தாங்க. அதெல்லாமே பார்த்தோம். ஸோ அது எல்லாமே எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு இப்போ சன்செட் பார்க்குறதுக்காக இங்கே பாட்டியிருக்காங்க. எதுக்கு நிப்பாட்டினாங்க தெரியல, சன்னும் தெரியல, சட்டும் தெரியல. கைஸ் இதான் கைஸ் சன்செட்டு. இங்க பாருங்க, சூப்பரான ஒரு சன்செட்டு. என்ன இங்க பாருங்க, 2 கப்புள்ஸ் வேற இங்க ஜாலி பண்ணிட்டு இருக்காங்க. நானே இல்ல. நைஸ். இதுக்காகவே வரலாம் போல இருக்குது.